ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய யூடியூப் சேனலுக்காக புதுசாக அமேசான் ப்ராடக்ட்லேருந்து ட்ரைபாட் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது இன்றைக்கி தான் டெலிவரி ஆச்சு எனக்கு. அதை அன்பாக்சிங் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நம்ம புக் பண்ண ட்ரைபாட். பேக்கிங் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கு பேக் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வாங்க பிரித்து பார்க்கலாம். இதுதான் காய்ஸ் நான் ஆர்டர் பண்ண இந்த ட்ரைபாடு. இது சிங்கிளாக நமக்கு நாமளே யூடியூப் சேனலுக்காக வீடியோஸ் எடுத்துக்கலாம். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு இதை பர்ச்சேஸ் பண்ணேன். இதுக்கான வீடியோவை நான் ஃபுல்லாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஃபுல் வீடியோவை ரிவ்யூ பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன். ப்ளீஸ் வாட்ச் இட் மை யூடியூப் சேனல்.